Hi friends, welcome to my channel. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு வர ப்ராப்ளம்ஸ்ல ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ குழந்தை வயித்துல இருக்கும்போது ரொம்பவே சேஃபா தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா பிறந்ததுக்கு அப்புறமா நியூ வேர்ல்டோட அட்மாஸ்பியரை பழகுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். சோ அதுக்குள்ள சில குழந்தைங்க சில ப்ராப்ளம்ஸையும் ஃபேஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ அந்த ப்ராப்ளம்ல ஒன்னு தான் இந்த இன்ஃபன்ட் டிஸ்ட்ரெஸ் அப்படினு சொல்வாங்க. சோ இது பிரீத்திங் ப்ராப்ளம் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் குழந்தைக்கு என்ன மாதிரியான ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் வரும், அப்புறம் அதோட சிம்டம்ஸ் என்னென்ன, அதனால் வேறு என்ன ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிறந்த குழந்தை எப்போ எதுக்கு அழுகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால் மட்டும்தான் அழுகும். ஆனால் என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ மோஸ்ட்லி இந்த மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் மோஸ்ட்லி குழந்தைக்கு இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ அதுலேயும் இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் 3 டைப்ஸாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்ராக்ஷன், செகண்ட் ஒன் கிரண்டிங், ஸோ தேர்ட் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்னியா. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் ரிட்ராக்ஷன். ஸோ ரிட்ராக்ஷன் அப்படிங்கிறது நார்மலாக குழந்தை ப்ரீத் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டானது. ஸோ குழந்தையோட ஒவ்வொரு ப்ரீத்தும் செஸ்ட் போன்ஸ் எல்லாத்தையுமே இழுத்து பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு விடுவாங்க. ஸோ இதுதான் ரிட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண்டிங். இது குழந்தை ஒரு விதமாக சவுண்டோட மூச்சு விடுறது தான். ஸோ கிரண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை குழந்தையோட லங்ஸில் ப்ரோட்டீன் இருந்தால் தான் இப்படி சவுண்டோட மூச்சு விடுவாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ இந்த சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரட்டை விடுற மாதிரி இல்லைனா முணுமுணுக்கிற மாதிரி அவங்க மூச்சு விடுவாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்னியா. இது மூச்சு திணறல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தை 15லேருந்து 20 செகண்ட்ஸ் மூச்சு விடுறத ஸ்டாப் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா எகெயின் மூச்சு விடும். ஸோ கொஞ்ச நேரம் கண்டினியூஸாக ப்ரீத் பண்ணுவாங்க. அப்புறம் எகெயின் மூச்சு திணறல், அதாவது 20 செகண்ட்ஸ்க்கு மூச்சை ஹோல்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. மூச்சே விட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக நடக்கிறதுனால குழந்தைக்கு இன்னும் புதுசாக ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைனஸஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் எல்லாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சைனஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனஸஸில் பேபியோட ஸ்கின் கலர் ப்ளூவாக சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் முக்கியமாக குழந்தையோட லிப்ஸில், செஸ்ட்டில், அப்புறம் ஸ்டொமக் ஏரியா அவங்களோட கலர் ப்ளூவாக சேஞ்ச் ஆயிரும். இதுதான் சைனஸோட சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நார்மல் ஸ்கின் கலர் இல்லாமல் ப்ளூவாக அவங்களோட செஸ்ட்டு, லிப்ஸு, ஸ்டொமக் எல்லாம் சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருந்ததுன்னா பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது மட்டும் இல்லை, குழந்தையோட லங்ஸ்லையும் ஹார்ட்லையும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி குழந்தையோட கலர் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா உடனே நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ். ஸோ ஜாண்டிஸ் குழந்தையோட ஸ்கின்னை ஃபுல்லாக எல்லோ கலராக சேஞ்ச் பண்ணிடும். பில்லி ரூபன் அப்படிங்கிற நிரப்பு வகை பிளட் செல்ஸில் கலந்த உடனே குழந்தையோட ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ நார்மலாக ஜாண்டிஸ் குழந்தை பிறந்த 24 ஹவர்ஸ்லேயே அஃபெக்ட் ஆயிரும். ஸோ பிறந்த குழந்தைக்கு நார்மலாக ஐ என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தான் இருக்கும். ஸோ குழந்தை பிறந்து 1 or 2 days கொஞ்ச நேரம் வெயிலில் காமிக்கணும். அப்போ தான் கண்ணோட கலர் எல்லோவாக இல்லாமல் நார்மலாக குழந்தைக்கு மாறும். ஸோ அப்படி கலர் சேஞ்ச் ஆகாமல் எல்லோவாகவே இருந்ததுன்னா ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மஞ்சக்காமலை அப்படின்னு டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் மார்னிங் குழந்தைய கண்டிப்பாக வெயிலில் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஜாண்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது சிவியர் ஆகி அது குழந்தையோட பிரெயினை கூட அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஸோ பிறந்த குழந்தைய இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் இருந்து நம்ம கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ணுறது நம்மளோட முக்கியமான ஒரு வேலைன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது கண்டிப்பாக குழந்தை விஷயத்தில். ஸோ குழந்தைய நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் என்ன ஒரு சின்ன சிம்டம்ஸ் இருந்ததுனாலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் உடனே உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோவில் பிறந்த குழந்தைக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத
பற்றியும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் எப்போல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இன்னொரு முக்கியமான ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நான் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.